ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் கிளம்பிட்டோம். இதுக்காகனா நாளைக்கு எமாவோட ட்ராக் டே வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து நம்ம ஷோரூம் பைக் டெலிவரி எடுத்த ஷோரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து வருது. ஸோ நம்ம அங்கே போயிட்டு அப்படியே மொத்தம் யாரெல்லாம் வராங்கன்னு தெரில, அவங்க கூட நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து வரும். எனக்கு தெரிஞ்சு இப்போயே வந்து ஒரு 4-5 கண்டென்ட்ஸ் வந்து இருக்குது கையில். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம். தொடர்ந்து கண்டென்ட் வந்து போடுவோம். நாங்கள் வந்து ட்ராவல் விளாக்ஸ், மூவி ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் வேறு என்ன அப்படின்னு ஏதாச்சும் விளாக்ஸ்லாம் போட்டுட்ருப்பேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா முக்கியம் பிடிச்சிக்கணும். நல்லாயிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்சுவலாக கைஸ் ரொம்ப நாள் ஆச்சுங்க ரைடுலாம் போய். கைஸ் மதுரையில் வெயில் கொளுத்தி எடுக்குதுங்க. ஜாக்கெட் போட்டிருக்கிறதுக்கும் அப்படியே சிட்டி டிராஃபிக்கில் ஸ்லோவாக போகிறதுக்கு வேகுது இல்லை. கைஸ் ஃபைனலாக நம்ம வந்து ஷோரூம் வந்தாச்சு. ஸோ அடுத்து நான் ரைடு போகும்போது வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஓகே, கைஸ் நம்ம வந்து ஷோரூம்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நம்ம ஃபியூல் போட்டுட்டு போகலாம். நமக்கு வந்து ஃபியூல் வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஃபியூல், ஃபுட் அண்ட் ஸ்டே நம்ம ஷோரூம்லேருந்து கொடுத்துருவாங்கங்க. இப்போ விற்கிற பெட்ரோல் விலைக்கு ஃபியூல் போட்டு கொடுக்குறதுக்குலாம் ஒரு பெரிய மனசு வேணுங்க. தேங்க்யூ லிங்கா மோட்டார்ஸ். ஃபியூல் ஃபில் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. 1020 ருபீஸ்க்கு வந்து ஃபியூல் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. எல்லாருச்சு டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு. அதாவது நம்ம ஷோரூமில் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃபுட்டு, ஸ்டே அண்ட் ஃபியூயல். ஸோ நோ ப்ராப்ளம். அண்டு இது வரைக்கும் என் பைக் வந்து பார்த்திங்கன்னா 49,402 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் போயிட்டு வர்றதுக்குள்ளே 50,000 ஓடாது. 49,900 வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல. கைஸ் நம்ம வந்து இந்த ஹோட்டல் தான் சாப்பிட வந்திருக்கோம். சோஃபா ரைடு வந்து நல்லா தாங்க போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே விலாக் வந்து கண்டினியூ பண்ணுவோம். இல்லை சார், அங்கே தான் ஆஃப் பண்ணுறாரு. வண்டி எங்கள் ஓரமாக நிப்பாட்டிட்டு ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே சாவியை பிடிங்கிட்டு போயிட்டாருங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. பார்ப்போம். நான் ஆஃப் பண்ணிட்டேன் தான் நிற்கிறேன். வண்டி சாவி என்ன சார் பண்ண போகிறேன்? நானே நின்றுட்டேன். இதுக்கப்புறம் எங்கே பண்ண போகிறேன்? வரத்தில் மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் சார். கோயம்புத்தூருக்கு இது ரூட்டே இல்லையா? அங்கேயே நீங்கள் அங்கேயே கட்டாக இருக்கணுமே. இந்த மேப் காமிக்குது ஏங்க. அங்கே முன்னாடியே நீங்கள் அங்கே செக் போஸ்ட்லேருந்தே லெஃப்ட் கட்டாக இருக்கணுங்க. முன்னாடி 3, 4, 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே. இதுக்கு முதல் லெஃப்ட் தான். இதுக்கு முதல் லெஃப்ட்டில் அங்கே செக் போஸ்ட் ஒன்று இருந்துச்சா? ஸ்லோ ஸ்பீட் ஒன்று வந்துச்சா? லெஃப்ட் கட்டாக இருக்கு. முதல் லெஃப்ட் பார்த்தா அப்புறம் இவனுக்கு மேப் பார்த்து மாற்றி லைசன்ஸ் கொடுங்க, அவங்க வர சொல்லுங்க. சிரிக்கிறானி வெக்கமா இல்லை?
அதாவது மக்களே என்ன ஆச்சுங்கன்னா, நம்மளை வந்து போலீஸ் பிடிச்சிட்டாங்க. எதுக்காகன்னா, நம்ம கூட வந்த ஒரு பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் பிளேட் இல்லைங்க. அவரோட ஃப்ரெண்டோட பைக்கு போல். ஸோ அவர் ஃப்ரெண்டு நம்பர் பிளேட் வந்து மாட்டாமல் வச்சுருந்துருக்காரு. அவர் போலீஸை பார்த்தோன்னே திரும்பிட்டார். நம்ம திரும்பலை. ஸோ நீங்கள் வந்து அவரை வர சொன்னாதான் அவங்க வண்டி சாவிலாம் தருவேன்னு சொல்லிட்டு வண்டி சாவிலாம் வாங்கி வச்சுக்கிட்டாருங்க. அப்புறம் நம்மக்கிட்ட வந்து லைசன்ஸ் ஆர்சி புக்கெலாம் கேட்டாங்க. நம்மகிட்ட எல்லாமே ப்ராப்பராக இருந்தனால நம்மளை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ வந்தார். வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஃபைனை போட்டு விட்டுட்டு அனுப்பி விட்டாங்க. பட்டு சும்மா சொல்லக்கூடாது, நல்லா டீசெண்டாகவே வந்து பேசினாருங்க. ரொம்ப வந்து ரூடாக அப்போலாம் இது பிஹேவ் பண்ணாமல் நீட்டாக வந்து பேசிவிட்டு ஒரு ஃபைனை மட்டும் போட்டு விட்டுட்டு அவருக்கு அனுப்பி விட்டாருங்க. எல்லாருமே இப்படி இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்ல போலீஸுமே. ஸோ பார்ப்போம், இனி எல்லாம் மாறும் நான் நம்புகிறேன். நீங்களுமே எப்பயுமே ட்ராவல் பண்ணும்போது டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரைஸ் ஒரு வழியாக நம்ம வந்து ரூம்க்கு வந்து ரீச் ஆகிட்டோம். பயங்கர டயர்டுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ரைட் பண்ணுறேன்னா காலு கையெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 8 மந்த் ஆகிடுச்சு நான் ரைட் பண்ணி. நேற்று நைட்டு ஒரு 3 மணி வரைக்கும் தூங்கலை. வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் நம்ம உள்ள ரூம் டூர் பார்ப்போம். ப்ரோ தள்ளிக்க ப்ரோ. ரூம் டூர் என்ன எடுக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் படுக்கிற மாதிரி கிங் சைஸ் பெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது. பெர் டே 2500 கைஸ். வாஷ்ரூமு ஓகே நீட்டாக இருக்குது. அர்ச்சனா மாதிரி பாத்ரூம் டூர்லாம் கொடுக்குறீங்க. நம்ம காமிக்கிறோம் ப்ரோ. அண்ட் ஃபைனலி அது சோதனைகளுக்கு அப்புறம் எப்படி ப்ரோ இருந்துச்சு ரைடு? ஹோலி ஷிட், ரொம்ப நாள் 1 இயருக்கு அப்புறம் நான் கப்பல் போயிட்டு வந்து இப்போ தான் ப்ரோ வந்தேன். அதுலேயே ரொம்ப மைண்ட் ஃபக் ஆகி ப்ரோ லிட்டர் ரொம்ப நாள் நல்லா இருக்குது. ஆனால் பாடி கண்டிஷன் சரியில்லை. இன்னும் ஒரு 2 ரைடு போனோம்னா செட் ஆயிரும் ப்ரோ. ப்ரோ நமக்கு வயசாயிடுச்சு ஒத்துக்க. 24 வந்துட்டோம். 24லாம் ஒரு வயசாங்க. 20 ஆரம்பிச்சது யார் கூட்டினா 24 இதாக இருக்குது. பயங்கரமான சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனால் நல்லா இருந்துச்சு ஒரு மாதிரி. போலீஸு ப்ரோ நீ அங்கே இதுக்கு போயிட்டேல்ல ஹைவே பக்கம், குடிகாரன் கரெக்டாக வந்து வண்டியில் நின்றான். அவன் காலில் அடிச்சு நிப்பாட்டின வண்டியை. சூப்பர் ப்ரோ. ஆனால் ரெக்கார்டிங் இல்லை, அதான் கொஞ்சம் சங்கட்டம். ஆனால் போலீஸ் வந்து ரெக்கார்டிங் இருக்குது. நான் வந்து போட்டால் தான் போடுவேன் ப்ரோட்டுக்கு. சரியான இது. ஆனால் நல்ல மனுஷன். பேசிக்கான ஃபைனு இல்லை, அதாவது நம்ம நின்னோடனே நம்மளை வந்து ரொம்ப ஹார்டாலாம் பேசல பார்த்தியா, நீட்டாக பேசிட்டு செக் பண்ணிட்டு விட்டாரு. ஆனால் செக் பண்ணாரு. அதுதான். ஸோ எல்லா டாக்குமெண்ட்டுமே எப்பயுமே கரெக்டாக பத்திரமா வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட்